அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது இடுப்பு வலி மற்றும் இடுப்பு பிடிப்பு, இதனை எவ்வாறு இயற்கை முறையில் சரி செய்யலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். அதற்கு முன், இதுவரை ஜெய் டிஸ்கிரேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். ஏனென்றால் இது போன்ற பல பயனுள்ள மருத்துவ குறிப்புள்ள வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்த்து பயன்பெறலாம். இடுப்பு பிடிப்பு குறைய இலச்சங்கொட்டை கீரைகளை அடிக்கடி நாம் சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பிடிப்பு மற்றும் எலும்பு கணுப்பிடிப்பு விரைவில் குறையும். இடுப்பில் உள்ள சதை குறைய அன்னாசி பழத்தை வெட்டி அதனுடன் சிறிது ஓமம் சேர்த்து இதனை நன்றாக வேக வைத்து பிறகு வடிகட்டி இதனை குடித்து வந்தால் இடுப்பு சதை விரைவில் குறைவதை நீங்கள் காணலாம். சுக்கை பொடி செய்து இதனை நீரில் காய்ச்சி அதனுடன் பால் சர்க்கரை கலந்து இதனை குடித்து வந்தால் இடுப்பு பிடிப்பு குறையும். வேலிப்பருத்தி இலையை நன்றாக வதக்கி அதனை பிடிப்பு உள்ள இடத்தில் ஒத்தரம் கொடுக்க இடுப்பு வலி விரைவில் குறையும். தொட்டாசனங்கி இலையை நன்றாக வேக வைத்து அந்த தண்ணீரை இடுப்பிற்கு விட இடுப்பு வலி விரைவில் குறையும். கூழாங்கல் கற்களை நன்றாக சூடு செய்து இதனை தண்ணீரில் இட்டு ஒத்தரம் கொடுக்க இடுப்பு வலி வீக்கம் விரைவில் குறையும். எள் எண்ணெயை தடவி குண்டுமணி இலையை ஒட்டி வைக்க இடுப்பு வலி விரைவில் குறையும். வெந்தயத்தை தேங்காய் துருவலோடு நெய்யில் வதக்கி இதனை சாப்பிட்டால் இடுப்பு வலி விரைவில் குறையும். முடக்கத்தான் இலை மற்றும் பாசிப்பருப்பு மற்றும் வெங்காயம் இவைகளை சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி விரைவில் குறையும். நொச்சி இலை மற்றும் நெய், சிறிது மிளகுத்தூள் இவைகளை நன்றாக கலந்து இடுப்பு வலி உள்ள இடத்தில் பூசி வர இடுப்பு வலி விரைவில் குறையும். கோதுமையை பொன்னிறமாக வறுத்து அதனை நன்றாக அரைத்து அதனுடன் சிறிது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி விரைவில் குறையும். வெள்ளை பூண்டு மற்றும் கருப்பட்டி ஆகியவற்றை சேர்த்து இதனை சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி விரைவில் குறையும். அரைக்கீரையுடன் பூண்டு மற்றும் மிளகு தக்க அளவு அதாவது சமமாக சேர்த்து இதனை குழம்பு வைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலி மற்றும் இடுப்பு வலி இடுப்பு பிடிப்பு ஆகியவை விரைவில் குறையும். மீண்டும் மற்றொரு மருத்துவ குறிப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.